வணக்கம். சூழறிவும் பகுதியில் இந்த மாதம் தையல் சிட்டு குறித்து காணலாம். உலகில் அதிசயங்கள் பல உள்ளன. அவற்றை காண எங்கெங்கோ செல்கிறோம். ஆனால் சற்று நேரமும் ஆர்வமும் இருந்தால் அருகிலேயே அதிசயங்களை காணலாம். பறவை நோக்குதல் மூலம் எண்ணற்ற அதிசயங்களையும் இயற்கையின் மாயாஜாலங்களையும் காணலாம். வாருங்கள். இங்கு நாம் காணப்போகும் அதிசயம் தையல் சிட்டு. பெயர் காரணத்தை தெரிந்து கொள்வதற்கு முன் இதை பற்றிய விவரங்களை காண்போம். தெற்காசிய நாடுகளில் பரவலாக காணப்படும் சின்னஞ்சிறு பறவை தையல் சிட்டு. ஆலிவ் பச்சை நிறத்தில் காணப்படும் இந்த பறவை 10 to 14 சென்டிமீட்டர் அளவே இருக்கும். பார்க்க சிறியதாக இருந்தாலும் இவை மிகவும் சுறுசுறுப்பானது. ஓரிடத்தில் நிலையாக நிற்காமல் அங்கேயும் இங்கேயும் தாவிக்கொண்டே இருக்கும். அதன் தலை இளஞ்சிவப்பாகவும் உடலின் அடிப்பகுதி பழுப்பாகவும் காணப்படும். ஆண் பெண் வித்தியாசம் தெரியாது. எனினும் இனப்பெருக்க காலத்தில் ஆண்குருவியின் கழுத்தில் அடர்ந்த பட்டை இருக்கும். அடிக்கடி தன் கீச் கீச் குரலில் எழுப்பிக்கொண்டே இருக்கும். புழுக்கள், பூச்சிகள், சிலந்திகள், வண்டுகள், சில சமயங்களில் பூக்களில் உள்ள தேன் ஆகியவற்றை உண்ணும். இப்போது இதன் பெயர் காரணத்திற்கு வருவோம். பெயரை வைத்து தங்கள் முன்பே யூகித்திருக்கக்கூடும். ஆம், தங்கள் யூகம் சரியே. இந்த பறவை கூடு கட்டும் விதத்தை வைத்தே இந்த பெயர் வந்தது. ஆங்கிலத்தில் இவற்றுக்கு இதே பொருள்படும் டெய்லர் பேர்ட்ஸ் என்ற பெயர் உண்டு. எவ்வாறு என்று சற்று விரிவாக பார்ப்போம். அடர்த்தியாக செடிகள் அல்லது புதர்கள் தான் இவை கூடுகட்ட தேர்ந்தெடுக்கும் இடங்கள். அவ்வாறு தேர்வு செய்த இடத்தில் பெண் பறவை தன் கூர்மையான அலகால் 2 இலைகளை மடக்கி அதன் நுனிகளை துளையிட்டு ஒன்று சேர்த்து புனல் போல் அமைத்துவிடும். பெரிய இலையாக இருந்தால் இலையின் 2 நுனியையும் சேர்த்து துளையிட்டு பின்னிவிடும். இந்த துளைகளை ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கத்தில் சேர்க்க நார்கள் அல்லது சிலந்தி வலைகளை பயன்படுத்தும். நாம் துணிகளை தைப்பது போல் இவை இலைகளை தைக்கின்றன. ஆகவே இவற்றிற்கு தையல் சிட்டுகள் என்று பெயர். இலைகளை தைத்த பின் ஆண் பெண் இணை சேர்ந்து பஞ்சு, காய்ந்த புற்கள் மற்றும் குச்சிகளை இலைகளின் உள்ளே அடைத்து ஒரு மெது கூட்டை அமைத்துவிடும். பஞ்சுகளாக்க தீயிலிருந்து வெடிக்கும் பஞ்சு, எருக்கும் விதைகள் ஆகியவற்றை பெரும்பாலும் சேகரிக்கும். மேலும் இவை மனிதர்களின் வாழ்விடங்களிலே இணைந்து வாழ்வதால் பஞ்சு இவற்றிற்கு சுலபமாக கிடைக்கும். கூடு கட்டும் இடங்கள், கிடைக்கும் இலைகள் பொறுத்து கூடுகளின் தோற்றம் ஒவ்வொரு இணைக்கும் வேறுபடும். இலைகளை தேர்வு செய்யும் போது இவை மிக கவனமாக தேர்வு செய்கின்றன. தேர்ந்தெடுக்கும் இலைகள் மிகவும் முதிர்ந்ததாக இல்லாமலும் புதிய தளிராக இல்லாமலும் இடைப்பட்டதாக இருக்கின்றன. கூடு கட்டி குஞ்சு பொரித்து அவை பறக்கும் காலம் வரை இலை பழுக்காமல் இருக்க இவ்வாறு இலைகளை பார்த்து தேர்வு செய்கின்றன. இதில் ஒரு விந்தையான செய்தி என்னவென்றால், பொதுவாக புழுவோ எறும்போ கடித்த இலைகள் விரைவில் பழுத்து கீழே விழுந்துவிடும். ஆனால் தையல் சிட்டுகளால் துளியிடப்பட்டு கூட்டில் உள்ள இலைகள் அவ்வாறு பழுப்பதில்லை. ஒருவேளை அவை இலை வீணாகிவிடக் கூடாது என்பதற்காக நுணுக்கமாக துளையிட்டிருக்க வேண்டும். அல்லது நம்மை நம்பி ஒரு குடும்பம் உள்ளது என்று அந்த செடி குறிப்பிட்ட இலைகள் மட்டும் வாடாமல் உதவி செய்ய வேண்டும். 3 to 5 முட்டைகள் வரை இடும். பெண் மட்டுமே அடைகாக்கும். அடைகாக்கும் போது ஆண் பறவை பெண்ணிற்கு உணவூட்டும். 12 to 14 நாட்களில் குஞ்சுகள் பிறந்தவுடன் இரண்டும் சேர்ந்தே குஞ்சுகளுக்கு உணவூட்டும். குஞ்சுகளுக்கு இரையாக சின்ன புழுக்கள், சிலந்திகளை கொடுக்கும். எங்கள் வீட்டு தோட்டத்தில் 2 முறை இவை கூடு கட்டியுள்ளன. முதலில் இட்லி பூச்செடியில், அண்மையில் செம்பருத்தி செடியில். கூடு மேல் நோக்கி இருப்பதால் எந்த பக்கத்திலிருந்து பார்த்தாலும் முட்டைகளோ குஞ்சுகளோ வெளியே தெரியாது. எதிரிகளிடமிருந்து கூட்டை காக்க இந்த வாக்கில் கூட்டை அமைக்கும். இயற்கையின் படைப்பில் அனைத்துமே அதிசயம்தான். இந்த தையல் சிட்டுகள் இந்த அதிசய கூட்டை தன் அழகுகளால் அனாயசமாக செய்வதை பார்ப்பதே அழகு. நன்றி. மீண்டும் வேறொரு பறவையுடன் அடுத்த கனலில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.